அனைவருக்கும் வணக்கம். இது மெட்ராஸ் ரிவ்யூ. இதுவரைக்கும் நம்ம வாங்கிக்கிட்டு இருந்த தேன் மிட்டாய், கடலை மிட்டாய், எள்ளுருண்டை, கல்கோனா இது எல்லாத்துக்குமே இனிமேல் நாம் ஜிஎஸ்டி கட்டி தான் வாங்க வேண்டிய ஒரு நிலைமை வந்திருக்கு. ஏன் அப்படின்னா, சண்டிகரில் ஜூன் 28 நடந்த ஜிஎஸ்டி கவுன்சில் கூட்டத்தில் ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. அந்த கூட்டம் அப்படிங்கிறது ஜிஎஸ்டி தொடர்பான முடிவுகளெல்லாம் எடுக்கிறதுக்காக கூட்டப்படுற கூட்டம். அது ஒன்றிய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தலைமையில் நடந்துச்சு. பாஜகவை சேர்ந்த கர்நாடக முதல் மந்திரி பசவராஜ் பொம்மை தலைமையில் ஒரு குழு ஏற்கனவே அமைக்கப்பட்டிருந்துச்சு. அந்த குழு என்னென்னா, ஏற்கனவே இருக்கக்கூடிய வரி விகிதங்களை மாற்றி அமைக்கிறது, ஏற்கனவே வரி விலக்குகள் கொடுக்கப்பட்ட பல்வேறு பொருட்களுக்கு வரி விதிக்கிறது தொடர்பாக ஆய்வு பண்ணி அறிக்கை சமர்ப்பிக்கிறதுக்காக அவர் தலைமையில் அமைக்கப்பட்ட குழு ஒரு அறிக்கையை அந்த கூட்டத்தில் சமர்ப்பித்தாங்க. அந்த அறிக்கைக்கு ஒப்புதல் வழங்கப்பட்டிருக்கு. அந்த அறிக்கையில் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, அன்பிராண்டட் பேக்டு ஃபுட்டுக்கெலாம் இனிமேல் டேக்ஸ் போடணும். அதாவது சும்மா ஒரு கவரில் வீட்டில் குடிசை தொழிலாக செஞ்சு வெறும் லேபிள் மட்டும் ஒட்டி அனுப்பக்கூடிய உணவுப் பொருட்கள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த கடலை மிட்டாய், தேன் மிட்டாய், கல்கோனா, எள்ளுருண்டை, அந்த மாதிரியான உணவுப் பொருட்களுக்கு, தயிர் பாக்கெட்டு, அப்படி லஸ்ஸி, இந்த மாதிரியான சின்ன சின்ன பொருட்களுக்கெல்லாம் கூட டேக்ஸ் போடணும். கோதுமை மாவுக்கு டேக்ஸ் போடணும், சமையல் எண்ணெய்க்கு டேக்ஸ் போடணும் அப்படிங்கிறத அந்த குழு முன் வச்சுது. அதை இந்த ஜிஎஸ்டி கவுன்சில் கூட்டமும் ஒத்துக்குச்சு. அதனால் இனிமேல் இது எல்லாத்துக்கும் டேக்ஸ் கொண்டு வர்றாங்க, ஜிஎஸ்டி கொண்டு வர்றாங்க. அதனால் நாம் எல்லாரும் இனிமேல் இது எல்லாத்துக்கும் ஜிஎஸ்டி கட்டி தான் வாங்கி ஆகணும். அதே மாதிரி இந்த இதில் வேறு சில பொருட்களுக்கும் டேக்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. அதாவது அஞ்சல் அட்டை, போஸ்ட் கார்டு, புக் போஸ்ட்டில் அனுப்புகிறோம் பார்த்தீங்களா, அதுக்கு 10 கிராமுக்கு மேலே இருக்கக்கூடிய போஸ்டல் கவருக்கு எல்லாத்துக்குமே கூட இனிமேல் ஜிஎஸ்டி கொண்டு வர்றாங்க. அதே மாதிரி செக் புக்கு, அது சிங்கிள் செக்காக இருந்தாலும் சரி, இல்லை அது ஒரு புக்காக இருந்தாலும் சரி, அதுக்கெல்லாம் ஜிஎஸ்டி உண்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அச்சு மைக்கு ஜிஎஸ்டி கொண்டு வந்திருக்காங்க. சோலார் வாட்டர் ஹீட்டருக்கு ஜிஎஸ்டி கொண்டு வந்திருக்காங்க. ஏற்கனவே பேப்பர் விலை கூடுனது, அட்டை விலை கூடுனது, இப்படி பல பிரச்சனையில் பிரிண்டிங் பிஸ்னஸில் இருக்கிறவங்க பல்வேறு பாதிப்புகளுக்கு ஏற்பட்டதுனால போராட்டம் நடத்துறதெல்லாம் பற்றி நாமளே சில வீடியோக்கள்லாம் பேசியிருக்கோம். இப்போ அச்சு மைக்கும் ஜிஎஸ்டிக்கு ஒப்புதல் வழங்கியிருக்காங்க. அதே மாதிரி எல்இடி பல்பு, நிலக்கரி, இப்படி பல விஷயங்களுக்கு ஜிஎஸ்டி கூட்டியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் அந்த கூட்டத்தில் இன்னொரு கோரிக்கையும் பல்வேறு மாநில அரசுகளால் முன்வைக்கப்படுது. இது ஜிஎஸ்டி 5 ஆண்டுகள் முடிவடையுது. அதாவது மாநிலங்களுக்கு ஜிஎஸ்டியால் ஏற்பட்ட இழப்புகளுக்கு ஒரு இழப்பீடு கொடுப்பாங்க பார்த்தீங்களா, அது இந்த வருடத்தோட முடிவுக்கு வருது. அதை நீட்டிக்கணும் அப்படிங்கிறது ஒரு கோரிக்கை. அதே மாதிரி மாநிலங்களுக்கு ஜிஎஸ்டியில் கொடுக்கக்கூடிய வரி பகிர்வு அது 50% 70% மாற்றணும் அப்படின்னு பல மாநில அரசுகள் கோரிக்கையை முன் வச்சிருக்காங்க. இந்த மாநில அரசுகள் முன் வச்சிருக்கக்கூடிய இந்த கோரிக்கைக்கு ஒன்றிய அரசு என்ன முடிவெடுக்கிறாங்க அப்படிங்கிறது சில தினங்களில் தெரிஞ்சிடும். ஒட்டு மொத்தமாக பார்க்குறப்ப இந்த ஜிஎஸ்டி கவுன்சில் கூட்டத்துக்கு பிறகு பல வழிகளில் நாம் இப்போ அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய சாதாரணமான பொருட்களுக்கு பல மடங்கு விலை ஏறுவதற்கான வாய்ப்பு ஏற்பட்டிருக்கு. எதிர்காலத்தில் கையேந்தி பவனில் சாப்பிட்றதுக்கு கூட ஜிஎஸ்டி கட்ட வேண்டிய நிலைமைக்கு கொண்டு வந்துடுவாங்களோ அப்படிங்கிற அச்சம் நம்ம எல்லாருக்கும் ஏற்படுது.